சக்தி. ஒருவனது உருவத்தை வைத்து செயல்முறை அமையாது, உள்ளத்தை வைத்துதான் செயல்முறை அமையும். பணம் மனம் என்ற இரு நிலைகள் இருக்கின்றன. மனம் பணத்தையும் புகழையும் நாடுகிறது. பணம் பிணத்திற்கு சமம். மனம் இருந்தால்தான் எதையும் செய்ய முடியும். பணத்தினால் புகழை சம்பாதிக்கலாம். அந்த புகழ் புழுவுக்கு சமம். அரசியல் தலைவன் தொண்டர்களை மதிக்க மாட்டான். தொண்டன் தலைவனை மதிக்க மாட்டான். ஆன்மீகம் ஆன்மீகம் என்று வாழ்ந்தால்தான் அமைதி கிடைக்கும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஓம் சக்தி.